இன்னைக்கு நம்ம 25 வருஷமா ஃபேமஸா இருக்கிற ராமண்ணா கபாப் சென்டர் பத்தி பார்க்க போறோம். நல்ல தரமான நான்வெஜ் சம்பவம் வேணும்னு சொல்லி தேடிட்டு இருந்தப்போ இந்த கடையை பத்தி கேள்விப்பட்டு நாங்க நேர்ல போனோம். போன உடனே அடா லெக் பீஸ், லாலிபப்பு, சில்லி ஃபிஷ்னு சொல்லி எங்களை மிரள வைக்கிற அளவுக்கு அத்தனை வெரைட்டிஸுங்க. எதை சாப்பிட்றதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு வெரைட்டிஸை அடுக்கி வச்சிருந்தாங்க. சரி, நம்ம சுத்தி பார்த்துட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸை போடுங்கன்னு சொன்னா ஃப்ரைட் ரைஸ்ல மட்டுமே 4 வெரைட்டிக்கு மேல வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் 25 வருஷமா ஃபேமஸா இருக்கிற ஒரு கபாப் சென்டரை நம்ம பார்த்துருக்கோம். இதை பத்தின டீடைல் ரிவ்யூ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிரேட் ஃபுட்ஸ் ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பாய்.